ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. நீங்க காப்பி பண்ணி போட முடியுமா உங்களுக்கு? போட முடியும் மாதாஜி, போட முடியும். யூடியூப்ல இருந்து ஆ பார்த்துட்டு ஆ ஆ அதை போடுறேன் மாதாஜி. ப்ளீஸ். கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஓகே. இருந்தா கூட பரவாயில்லையா மாதாஜி? ஆமா, இல்லைம்மா, ஒண்ணுமே இல்லை. ஆமா, நீ அதை பத்தி கவலை இல்லைம்மா. எப்படி அந்த டைம் நம்ம ஒரு 7க்குள்ள 6:30க்குள்ள 6:45க்குள்ள முடிச்சிடணும்னு ஒரு ஐடியா. பார்ப்போம். ம் இருக்கீங்களே, நீங்க இருக்கீங்களே, 2 பேரும் நிச்சயம் பண்ணிட்டு வேண்டியதான். ஹரே கிருஷ்ணா. இஸ்கான் மங்களூர் சார்பாக உங்களை எல்லோரையும் L2 வகுப்பிற்கு அன்போடு வரவேற்கிறேன். அன்பான மாலை வணக்கங்கள். இன்னைக்கு வந்து சாப்டர் 5 படிக்க போறோம். ஹரே கிருஷ்ணா. சாப்டர் 5 படிக்கிறதுக்கு முன்னாடி கர்மயோகம், கிருஷ்ண உணர்வின் செயல் பார்க்க போறோம். இஸ்கான் மங்களூர்ல இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள்ல இருக்கிற டெய்டி பிரேயரோட கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நீதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्णा. माताजी நீங்க படிக்கிறீங்களா? இந்திராணி மாதாஜி. நான் ஸ்லோகம் மட்டும் படிக்கிறேன் மாதாஜி, இது நான் படிச்சு பழக்கம் இல்லையே. சரிம்மா, நான் படிக்கிறேன். ஜெயஸ்ரீ மாதாஜி நீங்க படிங்க. படிக்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देकं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवां च श्रीरूपं चाक्रजातं सगगणरघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसखितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सखगणललिता श्रीविशाखान्वितां च हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरदुषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तथालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. मूकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दमाधवं श्रीचैतन्य ईश्वरम्. कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजङ्ग्रये. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन्निति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशतारिणे नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्. शृण्वतां सुखदः कृष्ण पुण्यश्रवणकीर्तनः हृदन्तस्तोके भद्राणि विधिनोति सुकृत्सदां नष्टप्रायेषु वभद्रेषु नित्यं भागवतसेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी.
जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत कथाधार श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे शिल प्रभुपाद की जय हरे कृष्ण माता जी ஹரே கிருஷ்ணம்மா. சாப்டர் 4ல நம்ம என்ன படிச்சோம்? ஆத்மா கடவுள் இவருக்கு இடையான உறவை பற்றியும் திவ்யமான ஆன்மீக அறிவு ஒருத்தனை தூய்மைப்படுத்தி எப்படி முக்தி அளிக்க முடியும் அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம் இல்லையா? சுயநலவற்ற பக்தி செயலில் பலன்தான் இந்த உன்னத அறிவு. கீதையின் புராதான வரலாறு யுகந்தோறும் ஜட ஒலியில் தோன்றுவதற்கு காரணமும் முக்கியத்துவமும் மற்றும் தன்னை உணர்ந்து குருவை அணுகுவதன் அத்தியாவசிய தேவை ஆகியவற்றை போன அத்தியாயத்தில் பார்த்தோம். ஓகே, இந்த சாப்டர் 5ல் வெளிப்புறத்தில் எல்லா செயல்களிலும் ஈடுபட்டு இருப்பினும் உட்புறம் அவற்றின் பலன்களை துறந்து வாழும் பக்குவ அறிவுடைய மனிதன் திவ்ய ஞானம் என்னும் நெருப்பினால் தூய்மைப்படுத்தப்பட்டு அமைதி, பற்றின்மை, பொறுமை, ஆன்மீக பார்வை, ஆனந்தம் ஆகியவற்றை அடைகிறான். அறிவு யோகா பாதை பற்றி முன்னர் விவாதிக்கப்பட்ட யோசனையுடன் துரத்தல் அல்லது சந்நியாசம் என்ற கருத்துக்களை கலக்கிறது. கர்மயோகத்தின் பாதையும் அதே ஞானத்திற்கு வழிவகுக்கிறது. இந்த வழியில் 2 பாதைகளும் ஒரே இடத்திற்கு இட்டு செல்கின்றன. மேலும் செயல் மற்றும் புரிதலை பெறுதல் ஆகிய இரண்டையும் உள்ளடக்கியது என்று கிருஷ்ணர் விளக்குகிறார். அதாவது தாமரையிலே தண்ணீர் போல், அதாவது கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே, புலன் கட்டுப்பாடு அவசியம். அதுதான் சொல்றேன். உடல் 9 கதவுகளை கொண்ட ஒரு நகரம். என்னென்ன 9 கதவுகள் தெரியுமா உங்களுக்கு? எஸ் மாதாஜி. 2 காது, 2 நாசி துவாரம், 2 கண்கள், வாய், ஆசன வாய், பால் உறுப்பு. இந்த 9 சேர்ந்ததுதான் நம்ம உடல்கிற நகரம். ஓகே, நகரத்தின் குறிக்கோள் என்ன? இந்த நகரத்துக்கு என்ன குறிக்கோள்? எல்லாத்தையும் அனுபவிப்பதற்கான வாய்ப்பு எல்லாம் கொடுக்குறாரு கிருஷ்ணர். ஆக்டிங் கர்ம யோகா, நாட் கர்ம சன்னியாசி பண்ணுன்னு சொல்ல. நம்ம கர்மயோகத்தை பின்பற்றும் தான் சொன்னார் வழிய நீங்க முழுசும் சன்னியாசியை போகணும்னு சொல்லலை. சன்னியாசி யோகாவை ஃபாலோ பண்ணணும்னு நம்மள சொல்லலை. ஓகே, பகவத்கீதை அத்தியாயம் 6ல் அடுத்ததுல தியானயோகம், தியானத்தின் வழியை பற்றியும் மனதை கட்டுப்படுத்தவும் யோகம் மூலம் இறைவனை அடைவும் வழிமுறையை விளக்குது. இது ஒரு நிமிஷம், சாரி. இது 6 கழிச்சிருக்கேன் இல்லையா? 1 minute. சாரி, நெத்தி வேற தகராறு அடிக்கிறது. 2 நிமிஷம். ஓகே, அது 2 தப்பா இங்கே ஆட் பண்ணிட்டேன். 6th சாப்டர் இருந்ததுக்கு. ஓகே, கிருஷ்ணரை பற்றிய அறிவு ஆழ்நிலை பார்த்தோம். இதெல்லாம் 4th சாப்டர்ல படிச்சது. கிருஷ்ணர் அனைத்து பாதைகளையும் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருந்து கர்மயோகம்னா பார்த்தோம். தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும், ஆழ்நிலை அறிவின் சுருக்கம். இதெல்லாம் நம்ம 4th சாப்டர்ல படித்தோம்.
இப்போ 5th சாப்டர்ல நிஷ்காமா வேலையை அதாவது வேலையை துறப்பதுங்கிறது அதை விட ஈஸியானது, எளிதானது. நிஷ்காமாவை எப்படி செய்வது? அறிவின் தளம் 3 செய்பவர்களை அறிவது. அமானுஷ்யத்தின் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை, அஷ்டாங்க யோகத்தின் மூலம் விடுதலை. இதெல்லாம் நம்ம அதாவது இந்த சாப்டர்ல 5th சாப்டருடைய சாராம்சம். இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். நிஷ்காமா வேலையை துறப்பதை விட எளிதா. இப்போ அங்க பார்த்தோமே அதே தான். கிருஷ்ணர் சொல்றார், பற்றின்மையோட ஒரு சமயம் நீங்க பக்தியோட வேலை செய்கிறார், ஒரு சமயம் எல்லாத்தையும் திறந்துட்டு வாங்குறார். அதுக்கு ரெண்டுமே ஒரே மாதிரி தான் அப்படின்னு பதில் சொல்றாரு. அப்படின்னு அர்ஜுனன் கேட்குறான், திருப்பி கேட்குறான், இதை விட எது மேலு 2ல அப்படிங்க. ரெண்டுமே வழிமுறையில் 2 பேரும் சமம். பற்றின்மையுடன் பணிபுரிவதை எளிதாகவும் உயர்ந்ததாகவும் வலியுறுத்துகிறது. பற்றின்மையோட டிட்டாச்மெண்ட்டோட பண்றது அது ஒஸ்தியா சொல்லப்படுகிறது அப்படிங்கிறார். ஓகேயா? எஸ்மா இந்திராணி மாதாஜி, ஒன்ஸ் ஸ்லோகம் படிங்க. அர்ஜுன உவாச்ச சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் சம்சதி யத்ரே ஏதயோர்ஏகம் தன்மே ப்ரூஹி சுநிஷ்டிதம். அர்ஜுனன் சொன்னான், ஓ கிருஷ்ணா, முதலில் நீ என்னை வேலையை துறக்கச் சொல்கிறாய், பிறகு மீண்டும் பக்தியுடன் வேலை செய்ய பரிந்துரைக்கிறார். முதல்ல வேலையை திறந்துருங்கிறார், பக்தியோட வேலையும் செய், பக்தியுடன் வேலை செய்ய சொல்வார், பரிந்துரைக்கிறார். 2ல எது அதிக பலன் தரக்கூடியது என்பது இப்போது தயவு செய்து என்னிடம் சொல்வீர்களா அப்படின்னு கேட்கிறான். பகவத்கீதையின் இந்த 5வது அத்தியாயத்தில் வரட்டு மன அனுமானத்தை விட பக்தி தொண்டில் செயலாற்றுவதே சிறந்தது என்கிறார் பகவான். வரட்டு மன அனுமானத்தை விட பக்தி தொண்டு எளிதானது. ஏனெனில் இயற்கையிலேயே திவ்யமான இது ஒருவனை விளைவுகளிலிருந்து விடுவிக்கிறது. கிருஷ்ணரே முதலில் செயலை துறக்கவும் சொல்றார், பின்னாடி பக்தியுடன் செயலாற்றுங்கிறார். இதுல எது நல்லது அப்படிங்கிறது அவனுக்கு அர்ஜுனனுக்கு ஒரே தவறான புரிதலோட நின்று இருக்கான். அவன் என்ன சொல்றாங்கிறது இப்ப 5.2ல தெரிஞ்சு போயிடும். இப்போ அதாவது இரக்கம் படித்தோம் சாப்டர் 2ல. சாப்டர் 2லயே பாவ எதிர்வினைகள்ங்கிறது அது பார்த்தோம். அப்புறம் இல்லை இப்ப இது கிடையாதுமா. ஆனால் எவனுடைய மனித வாழ்வு தன்னுணர்வை கொண்டதாக இருக்கிறதோ அவன் தன்னில் மட்டுமே திருப்தி அடைகிறான். அவன் முழு திருப்தி அடைகிறானோ அவனுக்கு எந்த கடமையும் இல்லை. இது 3rd சாப்டர்ல பார்த்தோம். ஒரு சுய உணர்வு பெற்ற ஒரு மனிதனுக்கு தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நிறைவேற்றுவதில் எந்த நோக்கமும் இல்லை, அல்லது அத்தகைய வேலைகளை செய்யாததற்கு அவனுக்கு எந்த காரணமும் இல்லை. வேறு எந்த உயிரினத்தை சார்ந்திருக்க வேண்டிய அவசியமும் அவனுக்கு இல்லை அப்படின்னு 3rd சாப்டர்ல. 4th எதிரியை தண்டிப்பவரே, வெறும் பொருள்களை தியாகம் செய்வதை விட அறிவால் செய்யப்படும் தியாகம் சிறந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக பிதாவின் மகனே, வேலையில் அனைத்து தியாகங்களும் ஆழ்நிலை அறிவில் உச்சத்தை அடைகின்றன அப்படின்னு 4th சாப்டர்ல படித்தோம். எனவே அறியாமையால் உங்கள் உள்ளத்தில் எழுந்த ஐயங்களை அறிவு என்னும் ஆயுதத்தால் அறித்தெறிய வேண்டும். யோக ஆயுதம் ஏந்தி ஓ பர்த்தா நின்று போரிடு அப்படின்னு முடிச்சுட்டோம். போற சாப்டர்ல கிருஷ்ணா சொல்லி கொடுத்துட்டார். ஓகே, சாப்டர் 5ல என்ன? அனைத்து உயிரினங்களும் தொடர்ந்து எதிர்காலத்திற்கான திட்டங்களை உருவாக்குகின்றன. எண்ணங்கள் செயல்களில் வெளிப்படுகின்றன. மீண்டும் மீண்டும் செயல்கள் பழக்கத்தை உருவாக்குகின்றன. பழக்க வழக்கங்கள் நம் குணத்தை உருவாக்குகின்றன. குணம் நமது விதியை தீர்மானிக்கிறது. எப்படி சரியான திசையில் நடவடிக்கை எடுப்பது என்பது 5வது அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. உலகியல் சிக்கல்களில் மேலும் சிக்கல்களுக்கு வழிவகுக்கும் படிகள் உள்ளன. விடுதலை, சுதந்திரம் மற்றும் அமைதியின் வாழ்க்கைக்கு வழிவகுக்கும் படிகள் உள்ளன. இதை ஃபாலோ பண்ணி நம்ம கிருஷ்ண உணர்வுல எப்படி செயல்படணும்னு இந்த சாப்டர்ல பார்க்க போறோம். எண்ணங்கள் அது செயல்களாகிறது, செயல்கள் பழக்கங்களா போறது, அதை பாத்திரமாகி அதுதான் விதி அப்படிங்கிறது. ஓகேயா? இந்த அர்ஜுனாஸோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இது அப்படியே நம்ம படிச்சது தான். இது படிக்க போகிறது தான். ஒவ்வொரு டெக்ஸ்ட்டுக்கும் இது 2nd சாப்டர்ல எப்படி படித்தோம், 3rd சாப்டர்ல படித்தோம். இப்போ சொன்னேன் இல்லையா, அதே தான். சாப்டர் 4லையும் எப்படி சொல்லியிருக்கு. அர்ஜுனன் குழம்பி இருக்கான் மொத்தமா. அர்ஜுனா இன்னமும் குழப்பத்துல தான் இருக்கான். அது அர்ஜுனனுக்கு குழப்பம் அடைக்கிறது தான் கிருஷ்ணரோட திட்டமா போயிடுது. ஏன் அப்படி செஞ்சிருந்திருக்காரு அவர் கிருஷ்ணர்? நம்முடைய நன்மைக்காக. உழைப்பும் துறவும் ஒன்றுக்கொன்று எதிரானவை அல்ல என்பதை வலியுறுத்த வேண்டும்.
மாறாக துறந்த மனப்பான்மையுடன் செயல்பட கற்றுக்கொள்ள வேண்டும். ஞானம் என்பது வேலையை துறப்பதை குறிக்கிறது. ஒளி மற்றும் இருளைப் போலவே அறிவும் வேலையும் முரண்பாடானவை என்றும் அர்ஜுனன் கருதுகிறார். இருப்பினும் அறிவில் உள்ள ஒருவர் வேலை செய்யவும் வேண்டும் என்று கிருஷ்ணர் வலியுறுத்துகிறார். அறிவோட வேலையும் செய்யணும். எது சிறந்தது? பக்தியுடன் வேலை செய்வதா அல்லது வேலையை துறப்பதா? ஓகே, 5.2 படிக்கும் இந்திராணி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பதம் 2. ஸ்ரீ பகவான் உவாச்ச சந்நியாச கர்மயோகஸ்ச நிஸ்ரேயசகர உபௌ தயோஸ்து கர்ம சந்நியாசாத் கர்மயோகே விசிஷ்யதே. இறைவனின் ஆளுமை பதிலளித்தார். பணியை துறப்பதும் பக்தியுடன் செயல்படுவதும் விடுதலைக்கு நல்லது. ஆனால் இந்த 2ல் பணியை துறப்பதை விட பக்தி தொண்டில் ஈடுபடுவது சிறந்தது அப்படிங்கிறார். ஸோ 2ல எது நல்லதுன்னு சொல்றாரு கடைசியில? பணியை துறக்காதீங்கோ, அது பக்தி தொண்டில் அதோட அதையும் வேலையும் செஞ்சுட்டு பக்தி தொண்டிலையும் ஈடுபடுங்கோ. புலநுகர்ச்சியை தேடும் பலநோக்கு செயல்களினால் பௌதிக பந்தத்திற்கு அதுதான் பௌதிக பந்தத்துக்கு காரணமாகும். உடல் சௌகரியத்தின் தரத்தை அதிகரிக்கும். நோக்கத்துடன் செய்யக்கூடிய செயல்களில் ஒருவன் ஈடுபட்டிருக்கும் வரை அவன் பல்வேறு வகையான உடல்களை மாற்றுவதும் அதனால் பௌதீக பந்தத்தை நீடித்துக் கொள்வதும் உறுதியாகும். கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் இத்தகு பக்குவமான செயல் மாயாவதப்படி சார்ந்த சன்னியாசியின் எத்தகைய செயற்கையான துறவியும் விட பன்மடங்கு சிறந்ததாகும். ஓகே, ஒரு துறவின்னு சொல்லி சன்னியாசியா இருந்துட்டு அவர் தப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறத விட நீங்க நம்ம வேலையை கடமையை நம்ம மட்டுக்கும் செஞ்சுட்டு பக்தியோடையும் இருக்கலாம். இதுதான் சிறந்தது அப்படிங்கிறது. ஓகே, துறவு மாயாவதி சன்னியாசிகள் பக்தி வைணவ சன்னியாசிகளின் பணிபுரிகள் செயல்முறையை தூய்மைப்படுத்துகிறது. இது அப்படியே இங்கிலீஷ்ல கொடுத்துருக்கு. செடிக்கு இந்த ஃபைண்ட் த ரூட், விஷ்ணுவோட ரூட்டை கண்டுபிடிச்சுக்கோங்கன்னா வாட்டர் த ரூட். இதுல எப்படி அந்த ரூட்டை கண்டுபிடிச்சு தெரிஞ்சிடும் நமக்கு. அதை போய் அதுக்கு ரூட்டுக்கு தண்ணியை விட்டு அந்த ரூட்லேருந்து தானே செடி வளரும். அந்த மாதிரி நம்ம பக்தியை வளர்த்துக்கணும்ன்றதுக்கு அப்படி சொல்லியிருக்கேன். இதுல விஷ்ணுவை மாயாவதியெல்லாம் என்ன பண்றாரு? முதல்ல இதை தான் கண்டுபிடிக்கிறார், ரூட்டை போய் கண்டுபிடிச்சிருக்கா. இங்கே நமக்கு ரூட்டு தெரிஞ்சு போயிடுது, அதுக்கு வாட்டர் போடுங்கிறவங்களாம். ஓகே, தண்ணி ஊற்றி அந்த செடியை வளர்க்க வேண்டியது இது. அதனால மாயாவதி சன்னியாசிகளுக்கும் பக்தி வைணவ சன்னியாசிகளுக்கும் உள்ள வேறுபாடுகள் இது. எஸ்மா 5.3 படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஞேய சநித்ய சந்நியாசி யோ ந த்வேஷ்டி ந காங்க்ஷதி நிர்த்வந்தோ ஹி மகாபாஹோ சுகம் பந்தாத் பிரமுச்யதே. தன் செயல்களின் பலனை வெறுக்காத அல்லது விரும்பாத ஒருவன் எப்போதும் துறந்தவனாக அறியப்படுகிறான். அத்தகைய நபர் அனைத்து இருமைகளில் இருந்தும் விடுபட்டு பௌதீக பந்தத்தை எளிதாக கடந்து முற்றிலும் விடுதலை பெறுகிறார். வலிமை மிக்க ஆயுதம் கொண்ட அர்ஜுனா அப்படின்னு முடிக்கிறார். இதுல என்ன சொல்றார்? கிருஷ்ண உணர்வில் முழுமையாக உள்ளவன் எப்போதும் சன்னியாசி ஆவான். ஞானம் குணத்திலும் அளவிலும் சரியாக இருப்பதால் அது பக்குவமானதாகும். குணம் அளவுலையும் 2 ஞானம் சரியா இருக்கணும். குணத்திலும் அளவிலும் சரியா இருந்தாக அது பக்குவமானதாக கருதப்படுகிறது. ஓகே, 5.4 and 5 படிக்கணும். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சாங்கிய யோகௌ ப்ருதக் பாலாக பிரவதந்தி ந பண்டிதாக ஏகம் அப்யாஸ்விதஹ சம்யக் உபயோர்விந்ததே பலம் யத் சாங்கே பிராப்யதே ஸ்தானம் தத் யோகைர் அபிகம்யதே ஏகம் சாங்கியம் சயோகம் ச யபஷ்யதி ச பஷ்யதி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அறிவற்றவர்கள் மட்டுமே பக்தி சேவை, அதாவது கர்மயோகம், பௌதிக உலகின் பகுப்பாய்வு ஆய்விலிருந்து வேறுபட்டது என்று பேசுகிறார்கள். சாங்கிய யோகம் அதாவது இந்த பாதைகளில் ஒன்றை நன்றாக பயன்படுத்துபவன் 2 பலனையும் அடைவான் என்று உண்மையில் கற்றவர்கள் கூறுகிறார்கள். ஓகே, பகுத்தறிவு படிப்பின் மூலம் அடையும் நிலையை பக்தி தொண்டாலும் அடையலாம் என்பதை அறிந்தவன் அதனால் பகுத்தறிவு படிப்பையும் பக்தி தொண்டையும் ஒரே அளவில் அவனால் பார்க்க முடிகிறது.
படைப்பின் ஆத்மாவை கண்டறிவதே சாங்கிய யோகத்தின் பற்றிய ஆய்வறிவினை அதனுடைய நோக்கம். விஷ்ணு அல்லது பரமாத்மாவே ஜட உலகின் ஆத்மாவாவார். பகவானுக்கு செய்யப்படும் பக்தி தொண்டு பரமாத்மாவிற்கான தொண்டையும் உள்ளடக்கியதாகும். ஒரு வழிமுறை மரத்தின் வேரை கண்டுபிடிப்பதாகும், மற்றது அதற்கு நீர் ஊற்றுவதாகும். சாங்கிய தத்துவத்தின் உண்மையான மாணவன் ஜட உலகின் வேறான விஷ்ணுவை கண்டுபிடித்து அதன் பின் பக்குவமான ஞானத்துடன் தன்னை அவரது தொண்டில் ஈடுபடுத்துகிறான். எனவே சுருக்கமாக சொன்னால் 2 முறைகளுக்கும் வேறுபாடு இல்லை. ரெண்டுமே விஷ்ணுவை இலக்காக கொண்டவை. இந்த இறுதி இலக்கை அறியாதவரே சாங்கிய யோகமும் கர்மயோகமும் ஒன்று இல்லை என்று கூறுவார்கள். ஆனால் அறிவுடையோர் இந்த வெவ்வேறு வழிமுறைகளின் ஒரே நோக்கத்தை அறிவார். ரெண்டுமே ஒண்ணுதான். ஓகேயா? ஒண்ணு முதல்ல போய் முதல்ல கண்டுபிடிச்சு பகவானை கண்டுபிடிக்குது. அந்த வேற கண்டுபிடிச்சு வச்சுன்னா அதுக்கு நீர் ஊத்துறது தான் 2வது. சாங்கிய யோகமும் இதுக்கும் அதான் வித்தியாசம் அப்படிங்கிறது. படிக்கவா மாதாஜி? ஒரே நிமிஷம். சாங்கிய யோகம் என்னும் முதல் பயிற்சியில் அவன் ஜடத்தின் மீது உள்ள பற்றுகளை விட்டொழிக்க வேண்டும். பக்தி யோக முறையிலோ அவன் கிருஷ்ண பக்தி செயல்களில் பற்றுதல் கொள்ள வேண்டும். மேலோட்டமாக பார்த்தால் ஒரு வழிமுறையை துறவியும் மற்றொரு வழிமுறை பற்றுதலையும் உட்படுத்துவதாக தோன்றினாலும் ரெண்டுமே ஆனாக்க 2 வழிகளும் ஒன்றே. ஜடத்தின் மீதான கிருஷ்ணரின் மீதான உறவும் ஒன்றே. இதை காணக்கூடிய பொருளால் உள்ளது உள்ளபடி காண முடியும். ஓகே, அதுதான் இதில் இது 2லேருந்து 5 வரைக்கும் இதுதான் இருக்குது. நிறைய இது இருக்கு. அவள் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம். இது நெய்தர் ஹேட்ஸ் யாரு சன்னியாசி நார் டிசையர்ஸ் ஃப்ரூட்ஸ். இதுவும் அதே தான். ஃப்ரீ ஃப்ரம் டியூவாலிட்டிஸ். இது ஃப்ரீ ஃப்ரம் டியூவாலிட்டிஸ். லிபரேட்டட். இதுவும் 2 பேருமே விடுதலை தான். லிபரேட்டட். Come to understand that he is the soul, not this. He is the soul, not this body. Becomes detached from matter. பௌதிகத்திலேருந்து விடுதலையாகி வந்துடுறான். Become attached. அட்டாச்சாக இருக்கான் டு ஒர்க்கிங் ஃபார் கிருஷ்ணா. பௌதிகத்தில் அட்டாச் பண்ணிட்டு அவன் இதுங்கிறான். அது ஒன்று தான் டிஃப்ரென்ஸ் ரெண்டுத்துக்கும். ஓகேயா? அதே சாங்கிய டிவோஷனல் சர்வீஸ். இந்த ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் சாங்கியா ஒன் ஹேஸ் டு பிகம் டிட்டாச்ட். சாங்கியத்தில் முதல்ல பௌதிகத்திலேருந்து விடுதலை டிட்டாச் பண்ணிட்டு வந்துடணும் நம்மளை. அப்படி பண்ண டிவோஷனல் யோகா ப்ராசஸ் ஒன் ஹேஸ் டு அட்டாச் ஹிம்செல்ஃப் டு த ஒர்க் ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸில் அட்டாச் பண்ணிக்கணும். ஆக்சுவலி போத் த ப்ராசஸ் ஆர் த சேம். அதே தான் இப்போ சொன்ன பாயிண்ட் தான் இங்கிலீஷில் போட்டுருக்கு. ஒன் ப்ராசஸ் அப்பியர்ஸ் டு இன்வால்வ் டிட்டாச்மெண்ட், அதர் ப்ராசஸ் அப்பியர்ஸ் டு இன்வால்வ் அட்டாச்மெண்ட். எஸ்மா 5.6 படிக்கும். हरे कृष्ण माताजी. संन्यासस्तु महाबाहो दुःखम् आप्तुम् अयोगदः योगयुक्तो मुनिर्ब्रह्मा नचिरेनाति गच्छति. எல்லா செயல்களையும் தொடர்ந்து இறைவனின் பக்தி தொண்டில் ஈடுபடாமல் இருப்பது மட்டும் ஒருவரை மகிழ்ச்சி அடைய செய்யாது. ஆனால் பக்தி தொண்டில் ஈடுபடும் சிந்தனையுள்ள ஒருவர் தாமதமின்றி உச்சத்தை அடைய முடியும். ஓகே, 2 வகையான சன்னியாசிகள் துறவு வாழ்வில் ஈடுபட்டுள்ளார். அதுல மாயாவாத சன்னியாசிங்கிறவன் சாங்கிய தத்துவத்தை படிப்பதிலும், வைஷ்ணவ சன்னியாசிகள் வேதாந்த சூத்திரத்தை முறையாக விளக்கக்கூடிய பாகவத தத்துவத்தை படிப்பதிலும் ஈடுபட்டுள்ளனர். ஓகேயா? பௌதிக செயல்களுக்கும் வைஷ்ணவ சன்னியாசிகளை பொறுத்தவரை அவர்களுக்கும் பௌதிக செயல்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்ற போதிலும் அவர்கள் இறைவனின் பக்தி தொண்டில் பற்பல செயல்களை செய்கிறார்கள். ஓகே, ஸோ யோகம் செய்யும் ஒருவரை அடையாளம் காட்டுகிறார். உடலோடும் இல்லை அவரது உடல் செய்யும் செயல்பாடுகள் அல்ல. ஒன் பர்ஃபார்மிங் நிஷ்காம கர்ம யோகா ஐடென்டிஃபைஸ். அவன் பாடி இல்லைன்னு நினச்சி நெய்தர் வித் திஸ் பாடி ஆக்டிவிட்டிஸ் தட் இஸ் பாடி பர்ஃபார்ம் பண்ணுறது எதுங்கிறது இல்லை. பை டிட்டாச்ட் ஆக்ஷன் he is freed from the reactions of his activities. இது எல்லாத்தையுமே திறந்துட்டு அவன் ஒரு டிட்டாச் லைஃப். அவனுக்கு கல்லை வச்சாலும் ஒன்று தான், தங்கத்தை வச்சாலும் ஒன்று தான், கூழாங்கல்லை வச்சாலும் ஒன்று தான், எல்லாமே ஒன்று தான். அவனுக்கு இரும்பை கொண்டு போய் வச்சாலும் ஒன்று தான். எல்லாத்துலேருந்தும் டிட்டாச் போய் எல்லா ஆக்ஷன்ஸ்லேருந்தும் வந்துட்டு ரியாக்ஷன்ஸ் ஆஃப் ஹிஸ் ஆக்டிவிட்டீஸ் அது எதுவும் விட்டுட்டு போயிடுறான்.
பர்ஃபெக்ட் நாலேஜ். ஐ எம் நாட் எ மெட்டீரியல் பாடி. நமக்கு எப்படி கர்மயோகாவுக்கு எப்படி இருக்கணும், இந்த இது இருக்கணும். ஐ எம் நாட் மெட்டீரியல் பாடி. இந்த பாடி தான் நமக்கு தான் இது நினச்சிக்க கூடாது. நான் ஒரு ஆத்மா, பார்ட் அண்ட் பார்ட்ஸ் ஆஃப் சுப்ரீம் கடவுளுடைய ஒரு பகுதியாக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கணும். ஆத்மா, நான் ஒரு சோல். ஐ வாண்ட் டு ரெண்டர் சர்வீஸ் டு ஹிம். ஐ வில் ஒர்க் வித் அ டிட்டாச்டு ஸ்பிரிட். எல்லாத்துலேருந்து பௌதிகத்துலேருந்து நான் இதுனே டிட்டாச் ஸ்பிரிட்ல பகவானுக்கு இதுக்குனேன். இதுதான் நிஷ்காம கர்ம யோகம். ஓகேயா? நிஷ்காம கர்ம யோகிங்கிறவன் யாரு? கடவுளுடைய சேவகன். அவன் என்ன வேலை செய்வோம்? கடவுள் கொடுத்த ஒர்க் அலாட்டட் பை காட். அவ கொடுத்த வேலையை தான் செய்வோம். ஹவு டு யூ டூ தட் ஒர்க்? எப்படி செய்ய முடியும்? ஹார்ட் ஒர்க் பண்ணணும், வித் சின்சியரிட்டி, நேர்மையா, டெடிகேஷன், அதில் ஆழ்ந்த அறிவோட, டு மை பெஸ்ட் எபிலிட்டி, நமக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணணும். வாட் யூ டூ வித் த ரிசல்ட்? என்ன உனக்கு அதில் வர ரிசல்ட் வந்து உனக்கு என்ன அதனால கிடைக்க போகிறது? ஐ ஹேண்ட் இட் ஓவர் டு காட். அது கடவுள்கிட்ட கொடுத்துருவேன் அப்படிங்கிறான். ஓகே, ரிசல்ட் என்டாங்கிள்மெண்ட். அதே மாதிரி கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் பாடியில் வந்து டிவோட்டட் சோல் ஆஃபர்ஸ் த ரிசல்ட் டு மீ. பகவானுக்கு others are greedy for the fruits of the labor. Result is entanglement. அதனால இந்த பௌதிக வாழ்க்கையில் அவன் இது நின்றுடும், அட்டாச் ஆயிடுறான். ஓகே, இது வந்து 7, 8, 9 3 படிக்குமா? ஓகே மாதாஜி, படிக்கிற மாதாஜி. யோக யுக்தோ விசுத்தாத்மா விதிதாத்மா ஜிதேந்திரியக சர்வபூதாத்மா பூதாத்மா குர்வண்ண அபிநலிப்யதே. பதம் 8, 9. நைவ கிஞ்சித் கரோமீதி யுக்தோ மான்யேத தத்வவேத் பஷ்யன் ஸ்ருவன் சப்ருஷ ஜிக்ரன் அஸ்னத் கச்சன் ஸ்வபஞ்சஸ்வசன் பிரலபன் விஸ்ருஜன் கிருஷ்ணன் உன்மிஷன் நிமிஷன் அபி இந்திரியாணீந்தரியாதேஷு வர்த்தந்த இதி தாரயான். புனிதப்படுத்தப்பட்ட புத்திசாலிகளான கர்மயோகிகள் மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்துகிறார்கள். ஒவ்வொரு உயிரினத்திலும் அனைத்து ஆத்மாக்களின் ஆத்மாவையும் காண்கிறார்கள். எல்லா வகையான செயல்களையும் செய்தாலும் அவர்கள் ஒருபோதும் சிக்குவது இல்லை அப்படின்னா 7வது ஸ்லோகத்தை சொல்லு. 8வது ஸ்லோகம் 9ஆம் சேர்ந்து 1 ஸ்லோகம் தான். கர்மயோகத்தில் உறுதியாக இருப்பவர்கள் பார்ப்பது, கேட்பது, தொடுவது, முகந்து பார்ப்பது, அசைவது, தூங்குவது, சுவாசிப்பது, பேசுவது, வெளியேற்றுவது, கிரகிப்பது, கண்களை திறப்பது அல்லது மூடுவது போன்றவற்றில் ஈடுபட்டாலும் நான் செய்பவன் அல்ல என்று நினைக்கிறான். எல்லாம் பகவான் தான் செய்கிறான்னு நினைச்சுக்கிறான். ஆழில்லை அறிவின் ஒளியில், தெய்வீக அறிவின் ஒளியால் பொருள் உணர்வுகள் அவற்றின் பொருள்களில் மட்டுமே செயல்படுவதை அவர்கள் காண்கிறார்கள். தன்னை கடவுளின் நிரந்தர தொண்டனாக அவன் அறிந்துள்ளதால் இறைவனின் தொண்டினை தவிர வேறு எதையும் அவனால் செய்ய முடியாது. அவன் எதுக்குமே அதை பற்றி இதுங்கிறது இல்லை. அவனுக்கு பகவானை பற்றி தான் செய்ய முடியும். ஓகே, 5.10 படிங்கம்மா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரம்மண்ய ஆதாய கர்மாணி சங்கம் த்யக்த்வா கரோதி யக லிப்யதே ந ச பாபேன பத்ம பத்ரம் இவாம்பசா. தாமரையிலே நீரால் தீண்டாதது போல பற்றற்று கடமையை செய்பவனுக்கு பலன்கள் பகவானிடம் ஒப்படைப்பவன் பாவ செயலால் பாதிக்கப்படுவதில்லை. தாமரையில தண்ணியில வந்து ஒரு டிராப் கூட அதுல ஒட்டாது. அது கவனிச்சிருப்போம் நம்ம. ஏன்னா அது ஆயிலியா இருக்கும் அந்த லீஃப். அந்த மாதிரி நம்ம வந்து இந்த உலகத்துல பௌதிகத்துல இருந்தாலும் நம்ம மேல தாமரை இலையில நீர் ஒட்டாத மாதிரி வாழ கத்துக்கணும். அட்டாச்மெண்ட் இருக்கணும் வீட்டுல எல்லாத்துக்கும் பௌதிகத்துல. ஆனா வித் டிட்டாச்மெண்டோட நம்ம வாழ கத்துக்கணும். இந்த ஸ்லோகமும் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்துல பிரம்மாணி அப்படின்னு வருது இல்லையா? கிருஷ்ண உணர்வு அப்படின்னு பேர். பிரம்மாணின்னு வந்து கிருஷ்ண உணர்வு என்று பொருள். முக்குணங்களில் மொத்த கலவி பிரதானம் என்று அழைக்கப்படுகிறது. இதுல வருது பிரதானம் வராது, பிரதானம் என்று அழைக்கப்படுகிறது. அதன் வெளிப்பாடே இந்த ஜட உலகம்.
பரபிரம்மனான கிருஷ்ணனோடு தொடர்புடையது என்றும் அதனால் அனைத்தும் அவருக்கு மட்டுமே சொந்தமானவை என்றும் ஈஷோபனிஷத்தில் கூறப்பட்டுள்ளது. எல்லாம் கிருஷ்ணருக்கு சொந்தமானவை என்றும் உண்மையாலும் அவருடைய தொண்டில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது என்று எவன் ஒருவன் பக்குவமாக அறிகின்றானோ அவன் இயற்கையாகவே தனது செயல்களை புண்ணியமானாலும் சரி பாவமானாலும் சரி விளைவுகளில் பாதிக்கப்படாதவன் ஆகிறான். ஓகே, கிருஷ்ண உணர்வினரும் அதுல இருக்கிறவன் உடல் கிருஷ்ணருடைய சொத்து என்பதால் இது கிருஷ்ணருடைய சேவையில் ஈடுபடுத்தப்பட வேண்டும் என்ற ஞானத்தில் செயல்படுகிறான். அதாவது தாமரையிலே நனையாமல் இருப்பது போல் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்த முடியும். உடலும் பாவ விளைவுகளின் களங்கத்திற்கு அப்பாற்பட்டதாகும். சில பிரபுபாதா தான் எக்ஸாம்பிள் ரொம்ப 12 படிங்கம்மா. 11 மாதாஜி. 11 படிச்சோன்னே இப்போ படிக்கல மாதாஜி. படிக்கல மாதாஜி. 11 படிக்கிற மாதாஜி. ஓகே, 11 படிங்கம்மா. ஹரே கிருஷ்ணா. காயேன மனசா புத்தியா கேவலைர் இந்திரியைரபி யோகினஹ கர்ம குர்வந்தி சங்கம் த்யக்த்வாத்மசூர்த்தயே. பற்றுதலை துறந்த யோகிகள் தூய்மை அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் உடல், மனம், புத்தி மற்றும் புலன்களால் கூட செயல்படுகின்றனர். ஓகே, எஸ், அடுத்தது 12 படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யுக்த கர்ம பலம் த்யக்த்வா சாந்திம் ஆப்னோதி நைஷ்டிகீம் அயுக்த காமகாரேண பலே சக்தோ நிபத்யதே. ஹரே கிருஷ்ணா. அனைத்து செயல்களின் பலன்களையும் கடவுளுக்கு வழங்குவதன் மூலம் கர்மயோகிகள் நிரந்தரமான அமைதியை அடைகிறார்கள். அதே சமயம் ஆசைகளால் தூண்டப்பட்டு சுயநல நோக்கத்துடன் வேலை செய்பவர்கள் தங்கள் செயல்களின் பலனுடன் இணைந்திருப்பதால் சிக்கிக் கொள்கிறார்கள். புரியுது? அது ரெண்டுத்துலயும் டிஃபரன்ஸு. பக்தியில் உள்ள ஆத்மா என்ன வருது? பகவானுக்கு நம்ம போடுறதுனால பூரண அமைதியோடு இருக்க முடியாது. ஆனால் தெய்வீகத்தோட சேராதவன் என்னதான் பண்ணாலும் பலனு என்பதுக்கு பேராசையில பந்தப்பட்டுன்றான். கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவனுக்கும் உடல் உணர்வில் இருக்கிறவனுக்கும் என்ன வித்தியாசம்னா தன் செயல்களை பற்றுதல் கொண்டிருப்பது தான் காரணம். இது எல்லாருக்குமே தெரியும். நிர்கா மன்னன் எப்படி இருந்திருக்கான்னு. பலன் தரும் செயல்களை தியாகங்கள் மற்றும் தொண்டு செய்வதில் விருப்பம் கொண்டவர். அவர் என்ன பண்ணார்? அந்த நிர்கா மன்னர் நிறைய பிராமணர்களுக்கெல்லாம் பசுக்கள் தானம் கொடுத்துருந்தார் இல்லையா? அந்த மாதிரி கொடுக்கறச்சு ஒரு பிராமணருக்கு ஒரு பசு கொடுத்துருக்காரு. அந்த பிராமணர் எடுத்துன்னு போய் மறுபடியும் கொடுத்தோடனே அது அடுத்த நாளைக்கு சந்தைக்கு போயிட்டு இன்னொரு மாடை எடுத்துன்னு வச்சோன்னா இவருக்கு முதல் பிராமணருக்கு கொடுத்த மாடை மறுபடியும் 2வது பிராமணனுக்கும் அதையே எடுத்துன்னு 2வது பிராமணனுக்கும் கொடுத்துட்டார். அதெல்லாம் முதல் பிராமணனுக்கு கோபம் ரொம்ப ஜாஸ்தியாக போய் அவர் உனக்கு நீ இதுவாக அவருக்கு சாபம் கொடுத்துடுறார். நீங்கள் ஒன்றுமே அவருக்கு 1,00,000 மாடு உனக்கு தரேன் அப்படின்லாம் கூட சொல்லி பார்க்குறாரு. அவர் ஒன்றுமே இருக்க முடியல. எனக்கு ஏதாவது ரொம்ப கஷ்டம் இல்லாத எனக்கு ஒரு இதுவாக சாபம் போடாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு ராஜா. கேட்க முடியல. கடைசியாக நீ பள்ளியாக கடவுது என்றார். பள்ளியாக கடவுதுன்னா அது கிருஷ்ண பகவான் தான் உன்னை காப்பாற்றுவான்னு. அது கிருஷ்ணர் தான் அந்த இந்த இடத்துல இந்த குழந்தைகள்லாம் விளையாடிட்டு இருக்கு இல்லையா? அது யார் அந்த குழந்தைகள் பேர்? மறந்து போச்சு. சரி, அது குழந்தைகள்லாம் விளையாடிட்டு இருக்கு. அந்த குழந்தைகள்லாம் விளையாடிட்டு இருந்து அங்கேருந்து இந்த கிணத்துல தண்ணி இருக்கா பார்த்து குடிக்கலான்ட்டு இங்கே தேடி பார்த்தா அதில் ஒரு பெரிய பள்ளி படுத்துன்னு இருக்கு, உட்காந்துருக்கு. அந்த பள்ளி என்னடா அது எப்படி உட்காந்துருக்கா? அதுக்கு அது கிருஷ்ணர் தான் அதுக்கு இது கூட. ஏன்னா அது அவ்வளோ தீவிரமாக கிருஷ்ண பக்தர் நல்லாவே பண்ணிட்டு இருந்து பாவனார் ராஜாவாக இருந்தது எல்லா காரியமும். அந்த ஒரு சின்ன தவறுக்கோசரம் இப்படிப்பட்ட தண்டனையாகி பள்ளியாக உட்காந்துருக்கு. அவர் கிருஷ்ண பகவான் தொட்டு அதை காப்பாற்றி அது ஒரு தேவராக டெமிகாடாக ஆக்கி கொடுத்துட்டார் அப்படின்னு இந்த கதை. நிர்காஸ் ஃபால் டவுன் டியூ டு ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டீஸ். அவன் அந்த பௌதிகத்தில் சிக்கிண்டு மாட்டின்றதுனால அதை இதை கொடுக்கும்போது அவனுக்கு அதை தரேன் இதை தரேன்னு சொல்லி அவன் பேசாமல் அது ஒழுங்காக கரெக்டாக பண்ணின்னு வந்திருந்தானா ப்ராப்ளம் இல்லை. நடுவில் மாட்டின்றதுனால பள்ளியாகி இப்படி இல்லை. இந்த கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
அனைத்து உடல் செயல்பாடுகளும் தானாக மேற்கொள்ளப்படுவதை அறிந்த உயிர் பொருள் செயல் இயல்பு முறைகள் மூலம் அந்த நடவடிக்கைகள் அனுமதி பிறகு சூப்பர் ஆன்மா அந்த அறிவின் மூலம் ஞானத்தை அடைகிறார். இதெல்லாம் தான் இப்ப பார்க்க போறோம். எஸ்மா 13 படிங்க. எந்த மாதாஜி பதம்? 13மா 13 சர்வ கர்மாணி. சர்வ கர்மாணி மனசா சந்நியாஸ்தே சுகம் வசி நவத்வாரே புரே தேஹி நைவ குர்வன காரயன். அடுத்தது படிக்க மாதாஜி. அது வேண்டியதான், ஒரு நிமிஷம் தான். சரி. அதுக்கு வந்து உடல் உற்ற ஆன்மாக்கள் பற்றற்று தன்னடக்கத்துடன் தாங்கள் எதையும் செய்தவர்கள் அல்ல என்ற எண்ணங்களோடு 9 வாயில்கள் கொண்ட நகரத்தில் மகிழ்ச்சியுடன் வாழ்கிறார்கள். எதுக்கு இந்த 9 இது நகரம்னு சொல்றான்? இந்த வாயிலெல்லாம் இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து சாப்பிடணும்னு ஒரு இதுங்குது. சாப்பிட்ட உடனே என்ன ஆகுது? அந்த ஹோட்டலில் ஜெரிமானம் ஆனது போகணும், வெளியில் போகணுன்றதுக்கு கழிவிக்கிறதுக்குன்னு அதுக்காக அதுக்கு ஒரு வாய்கள் கிடைக்கிறது. உசுறு விடுறதுக்காக மூச்சு விடுறதுக்காக 2 இது இருக்குது. கண்ணு பார்க்கறதுக்கு இருக்குது, காது கேட்கறதுக்கு, எல்லாமே இந்த மாதிரி இல்லாததும் சேர்ந்து இந்த 9 வாயில் இந்த நகரத்தில் மகிழ்ச்சியோடு இருந்துருக்கா. உடலில் இருக்கிற ஆத்மாக்கள்லாம். தனது உடலுக்குள்ள இருந்து பண்ணிருந்து வேற, அதுக்கு மேல இயற்கையை மறந்திருப்பதால் அவன் தன்னை பௌதீக உடலாக எண்ணி துன்பங்களுக்கு ஆளாகிறான். இந்த உடம்பு வந்து என்னோடதுல அது உட்காந்துட்டு பண்ணதான் சொல்றார். அதை பண்ணிட்டு அதை தான் நம்போ அப்படின்னு நினச்சின்னு மொத்தமாக ஏமாந்துடுறோம் இல்லையா? அதை தான் பண்ணாதேங்கிறார். எல்லா துன்பங்களுக்கும் ஆளாகிறதுக்கு இதுதான். இந்த உடல் என்னும் சிறையிலிருந்து வெளிவர இயலும் எப்போ தன்னோட உண்மையான நிலையை தெரிஞ்சாதான். கிருஷ்ண உணர்வை ஏற்றுக்கொண்டவன் உடல் சார்ந்த செயல்களிலிருந்தும் ஒருவன் முழுமையாக விடுபடுகிறான். அவனுடைய எண்ணங்கள் மாற்றப்பட்டு கட்டுப்பாட்டுடன் கூடிய வாழ்வில் 9 வாயில்கள் கொண்ட நகரில் இன்பமாக வாழ்கிறான். ஓகே மாதாஜி. எஸ்மா. இது 14, 15, 16. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நகர்த்ருவம் ந கர்மாணி லோகஸ்ய ஸ்ருஜதி பிரபுः ந கர்ம பல சம்யோகம் ஸ்வபாவஸ்து பிரவர்த்ததே நாதத்தே கஷ்யதி பாவம் ந சைவ சுக்ருதம் விபுः அஞ்ஞானேனாவ்ருதம் ஞானம் ஏன முஹ்யந்தி ஜந்தவः ஞானேன துதத் அஞ்ஞானம் ஏஷாம் நாசிதம் ஆத்மனः தேஷாம் ஆதித்யவஜ்ஞானம் பிரகாஷயதி தத்பரம். ஹரே கிருஷ்ணா. செயலின் உணர்வோ அல்லது செயல்களின் தன்மையோ கடவுளிடமிருந்து வருவதில்லை. கடவுள் செயல்களின் பலனையும் படைக்கவில்லை. இவை அனைத்தும் ஜட இயற்கையின் முறைகளால் குணங்கள் ஏற்றப்படுகின்றன. எங்கும் நிறைந்த கடவுள் யாருடைய பாவங்களிலும் அல்லது புண்ணியங்களிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது இல்லை. ஜீவராசிகள் மாயைக்கு ஆளாகிறார்கள், ஏனென்றால் அவர்களின் உள்ளறிவு அறியாமையால் மூடப்பட்டுள்ளது. ஆனால் தெய்வீக அறிவால் அறியாமையாய் வென்றவருக்கு சூரியன் உதிக்கும் போது எல்லாவற்றையும் ஒளிரச் செய்வது போல ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத உன்னதமான பொருள் வெளிப்படுகிறது. அந்த செயல்களுடைய பாவ புண்ணியத்தை பரமபுருஷர் ஏற்பதில்லை. ஜீவனின் உண்மை ஞானம் அறியாமையினால் மறைக்கப்பட்டுள்ளது. இந்த அறியாமையே ஆத்மாவின் மயக்கத்திற்கு காரணம். இருப்பினும் அஞ்ஞானத்தை அழிக்கும் ஞானத்தால் ஒருவன் தெளிவடையும் போது பகல் நேரத்தின் சூரியன் எல்லாவற்றையும் வெளிச்சப்படுத்துவதை போல அவனது ஞானம் எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகின்றது. கிருஷ்ணரை மறந்தவர்கள் குழப்பத்தில் இருப்பது நிச்சயம். ஆனால் கிருஷ்ண உணர்வில் உள்ளவர்கள் குழம்புவது இல்லை. புரிஞ்சுதா? டிஃபரன்ஸ் என்னன்னா, கிருஷ்ணரை மறந்தவர்கள் குழப்பத்துல தான் இருக்க முடியும். ஆனா கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவர்கள் குழம்புவது இல்லை.
சர்வஞான பலவேனன் வருது அப்படின்னா பகவத்கீதை அப்படின்னு கூறப்பட்டது. ஞானத்திற்கு எப்போதும் உயர் மதிப்பு அளிக்கப்படுகிறது. அந்த ஞானம் என்பது என்ன? 7ஆம் அத்தியாயம் பதத்துல கூறப்பட்டுள்ளது போல் கிருஷ்ணரிடம் சரணடையும் போது பக்குவ ஞானம் அடையப்படுகிறது. பகலில் சூரியன் வானில் உள்ள போது ஒவ்வொன்றிலும் உண்மை நிலையை புலப்படுகிறது. தனித்தன்மையுடன் கூடிய ஆன்மீக வாழ்வை உணர்வதே உண்மை ஞானமாகும். ஓகே, பகல்ல எப்படி சூரிய ஒளி இருங்கிறதோ அது மாதிரி வாழ்ந்துட்டு நம்ம ஆன்மீக வாழ்வை உணரணும் அப்படிங்கிறார். ஓகே, one who in knowledge devotionally fixes his consciousness on the super soul and remains materially equipoised attains liberation in the near future. அந்த மாதிரி இருக்கணும். நாலேஜ், அறிவும் ஞானமும் டிவோஷனலி கரெக்டாக பகவானோடைய மேலே, கிருஷ்ண பகவான் மேலே ஞானத்தையும் வச்சிருந்து பக்தியோடையும் இருந்தாக்க அவள் ரிமைன்ஸ் மெட்டீரியலி equipoised. அதனால அவளுக்கு மெட்டீரியலை அதுக்கும் இதுக்கும் இல்லாமல் அவளால் ரெண்டுத்தையுமே அவளால் சமமாக இதுங்க முடியும். அட்டெயின்ஸ் லிபரேஷன். அந்த மாதிரி இருக்கிறவா சீக்கிரமா அவளுக்கு லிபரேஷன் கிடைச்சிடும். எஸ்மா 5.17 படிக்கும். 1.7 தான மாதாஜி? 1.7. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தத் புத்தயஸ்தத் ஆத்மானஸ் தன்னிஷ்ட தத் பராயணாக கச்சந்திய புனர் ஆவருத்திம் ஞான நிர்தூத கல்மஷாக. எப்போது ஒருவனது புத்தி, மனம், நம்பிக்கை, புகலிடம் என அனைத்தும் மரத்தில் நிலைப்படுத்தப்படுகிறதோ அப்போது பூரண ஞானத்தினால் அவன் தனது களங்கங்களிலிருந்து முற்றிலும் தூய்மையடைந்து விடுதலை பாதையில் நேராக முன்னேறுகிறான். கிருஷ்ண பக்தன் திவ்யமான ஞானத்தினால் சக்தி அளிக்கப்பட்டு விடுதலை பாதையில் தளர்வின்றி முன்னேற முடியும். 18 படிங்க. ஹரே கிருஷ்ணா. வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினே சூனே சைவ ஸ்வபாகேச பண்டிதா சமதர்ஷினக. இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இந்த சாப்டர்ல. வித்யா வினய சம்பன்னே. தாழ்மையான முனிவர்கள் உண்மையான அறிவின் மூலம் கற்றறிந்த மற்றும் மென்மையான பிராமணர், ஒரு பசு, ஒரு யானை, ஒரு நாய் மற்றும் நாய் உண்ணும் ஜாதியற்ற ஒருவரை சமமான பார்வையுடன் பார்க்கிறார். இங்க என்னென்ன இருக்கு? ஒரு பசு நிற்கிறது, ஒரு பிராமணன் நிற்கிறான், ஒரு யானை இருக்கு, ஒரு யானை பாகன் இருக்கான், கீழே இங்க ஒரு ஆள் நிற்கிறான் இல்லையா, நிற்கிறான், ஒரு நாய் நிற்கிறது. இவ எல்லாத்தையுமே இவ இங்க கற்றறிந்த ஒரு முனிவர் நிற்கிறான். என்ன, இவர் தனக்கு இருக்கிற அறிவினால எல்லாமே அவருக்கு ஒரே மாதிரி. ஏன்னா எல்லாரோட இதயத்திலையும் யார் இருக்க கூட, நம்மளோட ஆத்மாவோட கூடவே சேர்ந்து பரமாத்மாவும் இருக்கா. அவர் கண்ணுல என்ன பண்றது? ஒன்லி பரமாத்மா தான் கண்டுபடாங்க இருக்குது. அதனால எல்லாரையும் சம நோக்கோட தான் அவன் பார்க்கறான். அதுதான் இந்த ஸ்லோகத்துல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது எல்லாராலையும் அந்த மாதிரி பார்க்க முடியும். யானையும் நாய் எல்லாத்தையும் ஒன்னா நம்மளால பார்க்க முடியுமா? நம்ம கற்றது இந்த முனிவர்கள் கிடையாது. கற்றும் அது பக்தியில நல்ல முன்னேறின்றது இந்தாக்கா அந்த மாதிரி பண்ண முடியும். உயிரின வேறுபாடுகளையும் ஜாதி வேறுபாடுகளையும் கிருஷ்ண பக்தன் காண்பது இல்லை. அவன் ஒரு கிருஷ்ண பக்தனா இருக்கான் இல்லையா. சமூக ரீதியில் பிராமணனும் கீழ் ஜாதியினரும் வேறுபட்டவை. உயிரின ரீதியில் நாய், பசு, யானை ஆகியவை வேறுபட்டவை. ஆனால் உடலில் இது போன்ற வேற்றுமைகள் கற்றறிந்த ஆன்மீகவாதியின் கண்ணோட்டத்தில் உள்ள உறவினால் சாத்தியமாகின்றது. ஏனென்றால் பரமபுருஷர் தனது விரிவங்கமான பரமாத்மாவின் குருவில் அனைவரும் இதயத்தில் வீற்றுள்ளார். பரமனை பற்றி இந்த ஞானமே உண்மையான ஞானமாகும். பல்வேறு இனங்களை சார்ந்த அல்லது ஜாதிகளை சார்ந்த உடல்களை பொறுத்தவரை எல்லா ஜீவன்களையும் தனது நண்பனாக நடத்துகிறார். இருப்பினும் ஜீவனின் எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் பரமாத்மாவாகவே உள்ளார். பிராமணனின் உடலும் கீழ் ஜாதியினரின் உடலும் ஒன்றல்ல என்ற போதிலும் கடவுள் பிராமணரின் 2 பேர்லையும் கடவுள் பரமாத்மா வீற்றுள்ளார். ஜடையர்க்கின் பல்வேறு குணங்களில் பலதரப்பட்ட பௌதிக ஆன்மீக குணத்தை உடையவன். குணத்தில் ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள ஒற்றுமை அளவில் அவர்களை சமமாக்குவதில்லை.
ஓகேயா? அதனால எல்லாத்துலயும் இருக்குங்கிறது தான். அதனால பரமாத்மாவே ஆத்மா தனது உடலை மட்டுமே உணரக்கூடியவன். பரமாத்மாவோ அல்லது பரமாத்மாவோ உடல்களையும் உணரக்கூடியவர். வேற்றுமை பார்க்காம பரமாத்மா எல்லா உடல்களையும் வீற்றுள்ளார். அவர் ஏதாவது வேற்றுமை பார்க்குறாரா? யானையா இருந்தாலும் சரி, மனுஷனா இருந்தாலும் சரி, நாயா இருந்தாலும் பசு, எல்லாற்றிலும் பரமாத்மா வீற்றிருக்கார். ஆத்மாவோட கூடவே இருக்கார். ஆத்மா என்ன காரியங்கள்லாம் பண்றதோ எல்லாத்தையும் பார்த்துக்கிறதுக்கு அவர் கூடவே இருக்கிறார். ஓகேயா? ஸோ கான்ஷியஸ்னஸ் சூப்பர் சொல்ல வச்சாச்சுன்னா அவருடைய இன்டெலிஜென்ஸ், அறிவு, மைண்ட், புத்தி, நம்பிக்கை எல்லாம் எல்லாம் ஃபோக்கஸ் ஆகி இருக்க முடியும். அவ எல்லாம் சூப்பர் சொல் பரமாத்மா எல்லா அவர் ஒருத்தருக்கும் ஒரு விரோ பாராபட்சம் பார்க்காம இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சீஸ் வித் ஈக்குவல் விஷன், எல்லாரையும் ஒரு சமநோக்கோட தான் அவர் பார்ப்பார். எஸ், நாலேஜ் ஆஃப் knowledge, he is not this body and the knowledge of the super soul. ஓகே, அது பிராமணனுங்கிறவர் அந்த மாதிரி தான் பார்ப்பார். இங்கே உட்காந்துருக்கார் நடுவில் இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா அவர் எல்லாரையுமே சமநோக்கில் தான் பார்க்குறாரு. ஸோ 19, 20, 21 படிங்கம்மா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஈகைவ தயத்வித சர்கோ ஏஷாம் சாம்யே சிதம் மனக நிர்தோஷம் ஹி சமம் பிரம்ம தஸ்மாத் பிரம்மணி தேஸ்திதாக ந பிரஹ்ருஷ்யேத் பிரியம் பிராப்ய நோத்விஜேத் பிராப்ய சா பிரியம் ஸ்திரபுத்திரசம்மூடோ பிரம்மவித் பிரம்மணி ஸ்திதः பாஹ்யஸ்பர்ஷேஷ்வ அசக்தாத்மா விந்தத்ய ஆத்மனி யத் சூகம் ச பிரம்மயோகா யுக்தாத்மா சுகம் அக்ஷயம் அஸ்னுதே. ஹரே கிருஷ்ணா. 21 ஓகேம்மா. அதுதானே சிம்டம்ஸ் ஆஃப் எ செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன். அவளுக்கு எப்படி எல்லாம் எந்த மாதிரி இதெல்லாம் அறிகுறிகள்லாம் இருக்கும். ஒருமையிலும் சமத்துவத்திலும் மனதில் நிலை நிறுத்தியவர்கள் பிறப்பு இறப்பின் நிதிகளை ஏற்கனவே வென்று விட்டார்கள். பிரம்மனை போன்றே தோஷமற்று இருப்பதால் அவர்கள் ஏற்கனவே பிரம்மனில் நிலை பெற்றவர்கள். அதான் 19ஆம் ஸ்லோகம். முக்தி அடைந்தவர்களாக கருதப்பட வேண்டும். இவரது அறிகுறிகள் அடுத்த ஸ்லோகத்தில் 20 வருது. எவன் ஒருவன் விரும்பியவற்றை அடைவதால் மகிழ்வும் விரும்பாதவற்றை பெறுவதால் துயரமும் அடைவதில்லையோ, எவன் ஒருவன் ஸ்திர புத்தியுடன் மயங்காமல் இறை விஞ்ஞானத்தை அறிந்தவனாகவும் உள்ளானோ அவன் ஏற்கனவே பிரம்மனில் நிலை பெற்று விட்டான். இப்போ நம்மளாம் என்ன பண்ணுறோம்? ஏதாவது ஒன்றுனா ஒரு சந்தோஷம்னா ஒரு என்ன சந்தோஷம் உட்காந்துருக்கோம். இன்னைக்கு ஸ்வீட் பண்ணி சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம பௌதிகத்தில் நிலை வச்சுட்டு அந்த மாதிரி அதில் இதுன்னு இருக்கும். ஆனால் இது இன்னைக்கு சாப்பிட்டது நாளைக்கு இருக்க போதில்லை, ஞாபகம் இருக்க போதில்லை, அப்படியே மறந்து படுப்பது. அந்த மாதிரி இப்படி தான் வாழ்ந்துட்டு வந்துருக்கோம் நம்ம. அப்படி இல்லாமல் எல்லாத்தையும் நமக்கு வேணுங்கிறதெல்லாம் மகிழ்ந்துட்டு இருக்கிறத விட விரும்பாத ஒன்று அது நமக்கு சின்னம்மா இன்னைக்கு ஓகே அப்படின்னு அது ஒரு இதாக வச்சுக்கூடாது. அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காது. பௌதிகத்தில் நம்ம அப்படி வாழ்ந்துன்னு வந்தாக்க, அந்த மாதிரி சமநிலையோடு வாழ்ந்துன்னு வந்தோம்னாக்க, சிற புத்தியோட எதுக்குமே மயங்காமல் இருந்தாக்க அவன் ஏற்கனவே பிரம்மனுடைய நிலையில பெற்றவனாவான், பிரம்ம நிலை பெற்றவனாவான். ஓகேயா? ஒரு நிமிஷம். இத்தகைய முக்தி பெற்ற ஆத்மா ஜட புலன் இன்பங்களில் கவரப்படுவது இல்லை. ஆனால் சமாதி நிலையில் எப்போதும் தன்னுள்ளே சுகத்தை அனுபவிக்கின்றான். இவ்விதமான பரத்தை தியானிப்பதால் தன் உணர்வு உடையோன் எல்லையற்ற சுகத்தை அனுபவிக்கிறான். அது மாதிரி பகவானை நினைச்சுட்டு இருக்கிறா இல்லையா, அவெல்லாம் எல்லையற்ற சுகத்தை அடைய முடியும். எஸ்மா 22 படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. ஏஹி சம்ஸ்பர்ஷஜா போகா துக்க யோனய ஏவதே ஆத்தே அந்தவந்த கௌந்தேய நதேஷு ரமதே புத்தக. ஒரு புத்திசாலி நபர் துன்பத்தின் ஆதாரங்களிலிருந்து பங்கேற்பதில்லை. அவை பொருள் உணர்வுகளுடன் தொடர்பு கொள்வதன் காரணமாகும். ஓ குந்தியின் மகனே, அத்தகைய இன்பங்களுக்கு ஒரு தொடக்கமும் முடிவும் உண்டு. அதனால் ஞானி அவற்றில் மகிழ்ச்சி அடைவதில்லை.
ஜடப்புலனின் தொடர்பினால் வரும் இன்பத் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வது இல்லை. அறிவு இருக்கிறோம் அதுக்கு போக மாட்டான் இல்லையா? குந்தியின் மகனே, இந்த மாதிரி ஆரம்பம் முடிவும் இருப்பதனால அறிவுடையோன் இதனால் மகிழ்ச்சி அடைகிறது இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரே ஒரு நிமிஷம். எனவே உண்மையான யோகிகளும் கற்றறிந்த ஆன்மீகிகளும் பௌதீக வாழ்வின் சுழற்சிக்கு காரணமாக விளங்கும் புலன் இன்பங்களால் கவரப்படுவது இல்லை. ஒருவன் எந்த அளவிற்கு ஜட இன்பங்களில் மயங்குகின்றானோ அந்த அளவிற்கு அவன் ஜட துன்பங்களால் சூழப்படுகிறான். ஓகே, எஸ்மா. ரெண்டாவது இது 22 படிங்கம்மா. 23 மாதாஜி. 22 ஓ 22 சாரி 23 22 இல்ல சாரி 23 படிங்கம்மா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சக்னோதி ஹைவய சோடும் பிராக்ஷரீர விமோச்சனாத் காமக்ரோதோத்பவம் வேகம் சயுக்த சசுகி நரக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணம்மா. இந்த உடலை 24 விட்டு 24 இல்லை, அப்புறமா படிக்கணும். இந்த உடலை விட்டு விடுவதற்கு முன்பு ஒருவன் ஜட பொருளின் தூண்டுதலை பொறுத்து கொண்டு ஆசை மற்றும் கோபத்தின் சக்தியை சரிபார்க்க முடிந்தால் அவனை உலகில் நன்றாக அமைந்து மகிழ்ச்சியா இருப்பான். இந்த உடம்புலேருந்து இந்த ஆத்மா பிரியறதுக்கு முந்தி ஜட பொருள்களின் தூண்டுதல் எல்லாம் பொறுத்துக்கணும். நம்ம டெம்ட் ஆகிறோம் இல்லையா, நிறைய அதுல எல்லாம் டெம்ட் ஆகி பண்ணோம். ஒன்று மேலே ஒரு சின்ன விஷயம் எடுத்துங்கோ. ஒருத்தருக்கு நிறைய பணம் சம்பாதிக்கிறது தான் நமக்கு புரியா இருக்கு. பணம் சம்பாதிக்கிறோம், எல்லாத்தையும் வச்சுருந்தோம். ஒரு வீடு இருக்குது, 2 வீடு இருக்குது, 10 வீடு வச்சுருந்தோம். ஆசைக்கிறதுனால ஜாஸ்தியாக போயிட்டே போக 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 என்ன ஆகுது? ஜட உலகத்தில் பௌதிகத்தில் நமக்கு பற்றுதல் ஜாஸ்தியாக போயிருக்கு. அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எல்லாத்துலேருந்துமே டிட்டாச் ஆகி வந்துட்டோம்னாக்க அவன் நம்ம இந்த பௌதிக உலகத்திலேயே நம்ம சந்தோஷமா இருக்கலாம். ஓரளவுக்கு மேல நம்ம எதுலையுமே பற்றுதல் வைக்காம சந்தோஷமா வாழ முடியும். 23 அதே நிமிஷம். மனம், கண்கள், மார்பு ஆகியவை கிளைச்செறின இவ்வுடலை விடும் முன்பே இந்த உந்துதல்களை அடக்குவதற்கு பயிற்சி செய்ய வேண்டும். இதை செய்யக்கூடிய தன்னை உணர்ந்தவனாக அறியப்படுகிறான். அவன் தன்னுணர்வை தளத்திற்கு மகிழ்ச்சியாக உள்ளான். ஆசையும் கோபத்தையும் அடக்க பெருமுயற்சி செய்ய வேண்டியது ஒரு ஆன்மீகவாதியின் கடமையாகும். ஓகே, இந்த ஸ்லோகத்துல ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒண்ணு என்னன்னா, தன்னுணர்வு பாதையில் நிலையான முன்னேற்றம் பெற விரும்பினால் பௌதிக புலன்களின் உந்துதல்களை கட்டுப்படுத்த அவசியம் முயல வேண்டும். உந்துதல்னா என்ன? பேச்சில் உந்துதல், பேசுறதுல எப்படி இருக்கணும்னு பார்த்துக்கணும். கோபத்தில் உந்துதல், மனதின் உந்துதல், வயிற்றின் உந்துதல், பால் உறுப்பின் உந்துதல், நாட்டின் உந்துதல் என பல்வேறு உந்துதல்கள் உள்ளன. இந்த பல்வேறு புலன்கள் மற்றும் மனதின் உந்துதல்களை கட்டுப்படுத்துபவன் கோஸ்வாமி என்று அழைக்கப்படுகிறான். யார் கோஸ்வாமின்னு அழைக்கப்படுறான்? 5 புலன்களை அடக்க தெரிஞ்சோன்னு சொல்ல என்னென்ன உந்துதல்களை அவங்க அடக்க தெரிஞ்சுக்கணும்? பேச்சின் உந்துதல், கோபத்தின் உந்துதல், மனதின் உந்துதல், வயிற்றின் உந்துதல், பால் உறுப்பின் உந்துதல், நாக்கின் உந்துதல், இந்த மாதிரி பல உந்துதல்களை கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சவன் தான் கோஸ்வாமி அல்லது சுவாமி என்று அழைக்கப்படுகிறான். இவர்கள் புலன்களின் உந்துதலில் இருந்து முற்றிலும் விடுபட்டு பூரண கட்டுப்பாட்டுடன் கூடிய வாழ்க்கை வாழ்கிறார்கள். ஆசையும் கோபத்தையும் அடக்க பெருமுயற்சி செய்ய வேண்டியது ஒரு ஆன்மீகவாதியின் கடமையாகும். ஓகேயா? காம குரோதம், ஆசையும் கோபம். புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ள வேண்டியவரை உடலின் மரணம் வரை ஒருவர் தனது மகிழ்ச்சி, செயல்பாடுகள் மற்றும் இலக்குகளை உள்நோக்கி ஒருமுகப்படுத்துவதன் மூலம் காமத்துண்டுதல்களையும் தாங்கிக் கொள்ளும் வலிமையை பெறுகிறார். மற்றவர்களின் நன்மைக்காக உழைப்பதன் மூலம் தனது வெளிப்புற செயல்களை தூய்மைப்படுத்துவதில் ஈடுபடுகிறார். அப்போது ஒருவருக்கு விடுதலை உறுதி செய்யப்படுகிறது. புலன்களின் உந்துதலை நான் எவ்வளவு காலம் பொறுத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்கலாம். எத்தனை காலம் வரைக்கும் நம்ம பொறுத்துக்கணும்? இந்த உடல்ல இருந்து இந்த ஆத்மா பிரிஞ்சு போற வரைக்கும், மரணம் வரைக்கும்
அதை பொறுத்துக்கணும். எஸ்மா 24 படிங்க. हरे कृष्ण माता जी। योंदर सुकोदर आरामस तदांतर ज्योतिर येवयः सयोगी ब्रह्म निर्वाणम ब्रह्म बोधोदि कच्चदी। யார் தன்னில் சுகத்தை அனுபவிக்கிறானோ, தன்னில் விளையாடுகிறானோ, மேலும் யார் தன்னுள் ஒளியை காண்கிறானோ அந்த யோகியே பிரம்மமாகி பிரம்ம நிர்வாணத்தை அடைகிறான். யார் முக்தி பெற்றவனா பரத்தை அடைய முடியும்? நான் சந்தோஷமா இருக்கேன், தனக்குள்ள பார்த்துட்டு இன்புறமா பகவானோட பேசிட்டு இன்புறுட்டு இருக்கேன். அந்த மாதிரி தன்னை பத்தி அந்த இதுல எல்லாம் பகவானோட கிருஷ்ணா கான்சியஸ்ல புத்தி இருக்குதான் அவன் தான் உண்மையான பக்குவமான யோனி ஆவான். மாதாஜி எந்த ஸ்லோகம் மாதாஜி? 25, 26 படிக்குமா? இந்த வரேன் ஒரு நிமிஷம் மாதாஜி. हरे कृष्ण माताजी। लबंदे ब्रह्म निर्वाणम ऋष्यक्षीण कल्मषाः सिन्नद्वैदायदात्मानः सर्वभूतहितेरदाः कामक्रोध विमुक्तानां यतीनां यदसेदसाम् अभिदो ब्रह्म निर्वाणं वर्तते विदितात्मनाम्। கிருஷ்ணரே அனைத்திற்கும் மூல காரணம் என்பதை ஒருவர் உண்மையில் அறிந்திருக்கும் போது அந்த உணர்வில் அவர் செயல்படும் போது அவரை அனைவருக்காகவும் செயல்படுகிறார். மனித குலத்தின் துன்பங்கள் கிருஷ்ணரே உச்ச அனுபவிப்பர், உச்ச உரிமையாளர் மற்றும் உச்ச நண்பர் என்பதை மறப்பதால் ஏற்படுகின்றன. நமக்கு துன்பங்கள் வர காரணம் பகவானை நம்ம மறக்கிறதுனால்தான். அதுலேயும் அந்த கான்சியஸ்லேயே நம்ம இருந்தாக்க அவள் எல்லா மற்றவாளுக்கு எல்லாமும் செயல்பட்டு அவள் கிருஷ்ணருக்கு பிரியமானவாளாகவும் ஆவா இல்லையா? கோபத்திலிருந்தும் அனைத்து பொருள்களின் ஆசைகளிலிருந்து விடுபட்டவர்கள் சுய உணர்தல், சுய ஒழுக்கம் மற்றும் முழுமைக்காக தொடர்ந்து பாடுபடுவர்கள் மிக விரைவில் பரலோகத்தில் முக்தி அடைவது உறுதி. ஒரே நிமிஷம் மாதாஜி. மனித சமுதாயத்திற்கு உடல் சம்பந்தமான தொண்டுகள் மட்டும் செய்வதில் ஈடுபட்டுள்ளவன் உண்மையில் எவருக்குமே உதவி செய்ய முடியாது. வெளிப்புற உடலுக்கும் மனதிற்கும் தரப்படும் தற்காலிக நிம்மதி திருப்திகரமானது அல்ல. முழுமுதல் கடவுளுடனான உறவை மறந்திருப்பதே வாழ்க்கை போராட்டத்தின் துன்பங்களுக்கு மூல காரணம். அதான் பார்த்தோம். கிருஷ்ணனுடன் தனது உறவு முழுமையாக உணர்ந்தவன் ஜட ஒளியில் வசிக்கும் போது முக்தி பெற்ற ஆத்மாவான். ஸோ அஷ்டாங்க யோகத்தின் மூலம் விடுதலை. அஷ்டாங்க யோக பயிற்சியும் அதே விடுதலையை அளிக்கிறது அப்படின்னு பார்க்க போறோம் இப்போ. எஸ்மா 27, 28 படிங்க. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்பர்ஷான் கிருத்வா பகிர்பாஹ்யாம் சசு சைவாந்தரே ப்ருவோஹ பிராணாபானௌ சமௌ கிருத்வா நாசாப்யந்தரசாரிணௌ யதேந்திரிய மனோபுத்திர் முர்மோட்சபராயணः விகதேச்சாபயக்ரோதோ சதா முக்த ஏவ சக. அனைத்து வெளிப்புற புலன்களையும் அடைத்து கண்களையும் பார்வையும் 2 புருவங்களையும் இடையில் குவித்து உள் மற்றும் வெளிப்புற சுவாசத்தை நாசிக்குள் நிறுத்தி மனம், புலன்கள் மற்றும் புத்திசாலித்தனத்தை கட்டுப்படுத்துவது மூலம் விடுதலையை நோக்கமாக கொண்ட ஆழ்நிலைவாதி ஆசை, மயம் மற்றும் கோபத்திலிருந்து விடுபடுகிறான். எப்பொழுதும் இந்த நிலையில் இருப்பவர் நிச்சயமாக விடுதலை பெறுகிறார். அந்த நிலையில எல்லாராலையும் போக முடியாது, போனவா அப்படியே தான் இருப்பார். முழு ஞானத்தையுடைய அவன் எப்போதுமே சமாதி நிலையில் இருக்கிறான். ஒரு உதாரணம் கூறணும்னாக்க, மீன் பார்வையாலும், மீன் என்ன பண்ணும்? பார்க்கறது பார்வையாலும், ஆமை தியானத்தாலும், பறவைகள் தொடுவதாலும் தங்களது குழந்தைகளை வளர்க்கின்றன. எப்படி வளர்க்கறது? மீன் கண்ணால பார்க்குமா, ஆமை தியானத்தால,
பறவைகள் தொடர்தான். அந்த மாதிரி குழந்தைகளை வளர்க்கின்றன. பத்மஜனே இந்த இடத்துல வந்தது அல்ல. ஓகே, பத்மஜனே அப்படின்னு பத்மஜனே அது போன்றே நானும் செய்கின்றேன். மீன் தனது குஞ்சுகளை பார்வையாலேயே வளர்க்கிறது. ஆமை அதன் குட்டிகளை தியானத்தினால் வளர்க்கிறது. ஆமையின் முட்டைகள் கரையில் இருக்க நீரில் ஆமை ஆமை எப்படி குட்டி போட்டு வருதுங்கிறது தெரியும் இல்லையா உங்களுக்கு? முட்டையெல்லாம் கரையில் இருக்கும், ஆனால் ஆமை தண்ணியில் இருக்கும். ஆமை முட்டைகளின் மீது தியானம் செய்கிறது. முட்டைகள் கரையில் இருக்க நீரினுள் இருக்கும் ஆமை அம்முட்டைகளின் மீது தியானம் செய்கிறது. அது போலவே கிருஷ்ண உணர்வில் உள்ள பக்தன் இறைவனின் இடத்தை விட்டு வெகு தொலைவில் இருந்தாலும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுவதன் மூலம் அவரை இடையராது எண்ணி தன்னை அவ்விடத்திற்கு உயர்த்து கொள்ள முடியும். அவன் ஜட துன்பங்களின் வலிமையினை உணர்வது இல்லை. இந்த நிலை பிரம்ம நிர்வாணம், அதாவது பரத்தில் இடையராது லைத்திருப்பதால் ஜட துயரங்கள் மறைந்துள்ள நிலை ஏற்படுகிறது. ஓகேயா? மீன் ஒன்று அண்ட் ஆமை ஒன்று, இந்த ரெண்டும் அனாலஜியில் உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்ல கேள்வி கேட்பா. 27 28 வந்து 29 மாதாஜி. வர 28 முடிச்சுடுறேன். 27 தான் சொல்லுங்க. ஆமா. கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுபவன் உடனடியாக தனது ஆன்மீக நிலையை புரிந்து கொள்ள முடியும். பின்னர் பக்தி தொண்டின் மூலம் அவன் முழுமுதற் கடவுளை அறிய முடியும். பக்தி தொண்டில் நன்றாக நிலை பெறுபவன் திவ்யமான நிலையை அடைந்து தனது செயல்களின் மத்தியில் பகவானின் இருப்பை உணரும் தகுதியை பெறுகிறான். இந்த நிலையே பரத்தில் முக்தி அடைந்த நிலை எனப்படுகிறது. அது அந்த மாதிரி வழிமுறை விவரிச்சபோது யம நிய ஆசனை இதெல்லாம் அஷ்டாங்க யோகம் வருது, அடுத்த சாப்டர்ல வந்துட்டு இருக்கு. அப்போ அதெல்லாம் அடுத்த சாப்டர்ல, அதுக்கும் அடுத்த சாப்டர் நினைக்கிறேன், பிரத்யாகாரம் வரைக்கும் போய் சமாதிங்கிற 8 நிலையை அடையணும். அதுதான் அஷ்டாங்க யோகம்னு அந்த பயிற்சி மூலம் பண்ணணும். இது 6ஆம் அத்தியாயம், சாரி நெக்ஸ்ட் அத்தியாயத்துல தான் வந்தது. தெளிவாக விளக்கப்படுது. அதை பார்த்துக்கலாம் இப்போ. கிருஷ்ணரை பற்றிய முழு உணர்வில் இருப்பவர் பௌதிக துன்பங்களின் வேதனையிலிருந்து விடுதலை அடைகிறார். இதுதான் விடுதலையின் மேடையில் அமைதி. எஸ்மா 29 படிங்க. போக்தாராம் யக்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் ஞாத்வா மாம் சாந்திம் ருச்சதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அனைத்து யாகங்கள் மற்றும் துறவரங்களின் இறுதி நோக்கமாக என்னை அறிந்த முனிவர்கள், அனைத்து கிரகங்கள் மற்றும் தேவதைகளின் பரம இறைவனும் அனைத்து உயிரினங்களுக்கும் நன்மை செய்பவரும் நலம் விரும்புவருமான என்னை ஜட துன்பங்களில் வேதனையிலிருந்து அமைதியை அடைகிறார்கள். இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். போக்தாராம் அப்படின்னாக்க அனுபவிப்பவன், யஜ்ஞ அப்படின்னா யாகங்கள், தபசாம் தவங்கள், சர்வலோக எல்லா லோகங்களும், அங்குள்ள தேவர்களும், மகா ஈஸ்வரம் ஈஸ்வரம்னு என்ன? உயர் அதிகாரி, சுக்ருதம் உற்ற நண்பன், சர்வ எல்லா, பூத்தாலாம் உயிர் வாழ்க, ஞாத்வா என்றும் என்று அறிந்து, மாம் என்னை அதாவது பகவான் கிருஷ்ணரே, சாந்திம் உலக துன்பங்களிலிருந்து விடுதலை, ருச்சதி அடைகிறான். நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பன் என்றும், எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும், எல்லா உயிர்வாழ்களின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான். ஓகே, மாயாசக்தியின் பிடியில் சிக்கியுள்ள அனைத்து கட்டுண்ட ஆத்மாக்களின் பௌதீக உலகில் அமைதியை தேடுகின்றனர். ஆனால் பகவத்கீதையின் இந்த பிரிவில் கூறப்பட்டிருக்கும் அமைதிக்கான வழி என்ன என்பது அவருக்கு தெரியவில்லை. அமைதிக்கான மிக சிறந்த வழி இதுவே. மனிதனின் எல்லா செயல்களையும் அனுபவிப்பவர் பகவான் கிருஷ்ணரே. அவரே எல்லா யோகங்களுக்கும் தேவர்களுக்கும் உரிமையாளர் என்பதால் மனிதர்கள் அவர் திவ்ய சேவைக்கான அனைத்தையும் அர்ப்பணிக்க வேண்டும். அவரை விட உயர்ந்தவர் எவரும் இல்லை. தேவர்களின் தலை சிறந்தவர்களான சிவபெருமானையும் பிரம்மதேவரையும் அவரே சிறந்தவர். வேதங்களில் முழு முதற் கடவுள் தம் ஈஸ்வரனாம் பரமம் மகேஸ்வரம் என்று வர்ணிக்கப்படுகிறார். மாயையின் மயக்கத்தால் காணும் எல்லாவற்றிலும் தானே எஜமானன் என்று
ஜீவன்கள் எண்ணினாலும் உண்மையில் அவர்கள் இறைவனின் ஜனசக்தியால் ஆளப்படுகிறார்கள். ஓகேயா? இதை புரிஞ்சுக்கணும். அவரது சேவர்கள், நம்மெல்லாம் பகவானுக்கு எல்லா ஜீவன்களும் அவரது சேவகர்களே. பூரண கிருஷ்ண உணர்வில் மட்டுமே பக்குவமான அமைதியை காண முடியும். கர்மயோகம் என்ற பெயரால் பொதுவாக அறியப்படும் இந்த 5ஆம் அத்தியாயம் கிருஷ்ண உணர்வின் பயிற்சி விவரமாகும். கர்மயோகம் எவ்வாறு முக்தி அளிக்க முடியும் என்ற கற்பனை கேள்விக்கு இங்கு பதில் கூறப்பட்டுள்ளது. கிருஷ்ண உணர்வில் செயலாற்றுவது என்றால் பகவான் கிருஷ்ணரை உயர்ந்த ஆளுநர் என்ற முழு ஞானத்துடன் செயலாற்றுவதாகும். இத்தகைய செயல் திவ்ய ஞானத்திலிருந்து வேறுபட்டது அல்ல, நேரடியான யோகத்திற்கு இட்டுச் செல்லும் பாதையாகும். பரம உண்மையுடனான ஒருவனது உறவை பற்றிய முழு ஞானத்துடன் செயல்படுவதே கிருஷ்ண உணர்வாகும். ஓகேயா? இது நீங்க இந்த சாப்டர்ல பற்பட்டு படிச்சேன்னா உங்களுக்கு இதனுடைய டீட்டெயில்ஸ் இன்னும் நிறையவே கிடைக்கும். இதுக்கு நிறைய இருக்கு படிக்கிறதுக்கு. ஓகே, இதுல இது பீஸ்ஃபுல், இந்த ஸ்லோகத்துக்கு பேரு பீஸ்ஃபுல் ஃபார்முலா ஸ்லோகம்னு பேரு. இது அமைதிக்கான வழி. இரண்யகசிபு தமையன் பிரம்மாவை நோக்கி தபஸ் இருக்கிறார். ராவணன் கும்பகோணம் சாகாபுரம் வேண்டி கடும் விரதம் இருக்கு. அதெல்லாம் எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. என்னென்ன உங்களுக்கு உதாரணம் ஒண்ணு அதெல்லாம். சிசுபாலன் தண்டவர்தன் உங்களால் படைக்கப்பட்ட ஏதாலும் எனக்கு சாவு வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிறான். அமைதி தேடி பக்தியுடன் பண்ணக்கூடியது. நம்ம என்ன பண்ணலாம்? அந்த பக்தியோட நாம ஜபம் பண்ணலாம். நாம ஜபம் பக்தியோட நம்ம பண்ண முடியும். ஒரு நாளைக்கு ஒரு ரவுண்டான முதல்ல பண்ணணும். இல்லைன்னா ஒரு ரவுண்டுலேருந்து பண்ண முடிஞ்சவா மேலே மேலே போய் 4 ரவுண்டு, அப்புறம் 8 ரவுண்டு, அப்புறம் 16 ரவுண்டுக்கு கொண்டு போகணும். அதை பிரசாதம் பகவானுக்கு நம்ம சாப்பிட சாப்பாடு எது என்னவா இருந்தாலும் ஒரு பிரசாதத்துக்குன்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது. அந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு நைவேத்தியம் பண்ணிட்டு சாப்பிடணும். அப்படி பண்ணுறதுக்கு நமக்கு நேரம் இல்லை, ஆஃபீஸ் போகிறோம், அவசரமாக கூட அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு ஒரு வார்த்தையான்னு சொல்லிவிட்டு சாப்பிடணும். அந்த மாதிரி சாமிக்கு பகவானுக்கு படைக்காத ஒரு சாப்பாடு சாப்பிட்டோம்னா நம்ம பாவத்தை உண்டுவதற்கு சமமாகும் அப்படின்னு படிச்சிருக்கோம் இல்லையா? அதனால பிரசாதம் இம்பார்ட்டன்ட்டு. ஏகாதசி விரதம் அதுவும் ரொம்ப விசேஷம். இந்த போக்தாரம் இந்த ஸ்லோகத்தை சொல்றதுனால அதெல்லாம் வருது வரிசையா. ஏகாதசி அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் இந்த கிரெயின்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாது. நம்மளோட ஸ்டேபிள் ஃபுட் என்ன? சாதம், சப்பாத்தி, இதெல்லாம் ஸ்டேபிள் ஃபுட் இல்லையா? சில பேர் சாதம் தான் ஸ்டேபிள் ஃபுட் ஆச்சு, சில பேர் சப்பாத்தி வச்சு அதை சாப்பிடக்கூடாது அன்னைக்கு. ஓகே, நிறைய பால் தயிர்லாம் சாப்பிடலாம். தயிர் நம்ம சவுத்துல எல்லாம் தயிர் சேர்த்துக்கக்கூடாது. தயிர் நீர் மோர் எல்லாம் ஒத்துக்க மாட்டோம். அதெல்லாம் விரதத்தன்னைக்கு சேர்க்கப்படாதுன்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம இஸ்கானில் நமக்கு எல்லாத்தையும் சேர்த்துக்கிறதுக்கு இதெல்லாம் பன்னீர் இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு அனுமதி கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு நம்ம முடிஞ்ச வரைக்கும் அதை ஒரு வேளைக்கு மாத்திரம் ஏதாவது சாப்பிட்டுப்போம். இன்னொரு வேலைக்கெல்லாம் வெறும் வாட்டர் மாட்டம் குடிச்சிட்டு ஓட்டிக்கலாம். இல்லை நிர்ஜல் ஃபாஸ்டிங் உங்களுக்கு நல்ல உடம்பு நல்ல இதுவாக இருந்தது, ஹெல்த்தியாக இருக்கேள் அப்படின்னா ட்ரை பண்ணுங்க. ஏகாதசி விரதம் இருக்கிறதுக்கு எப்படி இருக்கணும்னா அந்த ஏகாதசிக்கு நிர்ஜல் ஃபாஸ்டிங்னு பேர். இது நான் ஒரு 1.5 வருஷம் இருந்தேன். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் சேர்த்து போனது. அப்புறம் அந்த சமயத்தில் தான் விட்டேன். அதை மறுபடியும் ஆரம்பிக்கணும். அது இன்னும் ஆரம்பிக்கிறதுக்கு டைமில் இருக்கு. அது அதனால் பட் ஆனால் வெறும் ஃப்ரூட்ஸ் மட்டும் ஒரே ஒரு வேலைக்கு ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டுருக்கேன். ஸோ அதனால் என்ன நம்மளால முடியும், உடம்பு நமக்கு சொன்னத்தை கேட்கலன்னா பண்ணாதீங்க. என்ன நமக்கு சொன்னத்தை கேட்குதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃப்ளெக்சிபிளாக நம்மளவே மாற்றிக்க வேண்டியதுதான். ஸோ அமைதி தேடி பக்தியுடன் பண்ணக்கூடிய இது ஏகாதசி விரதம். ஓகே, கடமை செய் பலனை எதிர்பாராது. ஸ்லோகம் தானே மாதாஜி? ஆமா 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 29ஆம் ஸ்லோகம். ஓகே, இப்போ இந்த சாப்டர் இதோட முடிஞ்சு போச்சு. என்ன படித்ததெல்லாம் பதிலாம் என்னென்ன ஸ்லோகத்துலேருந்து இருக்குன்னு பார்த்தோம். வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்துபியவ ச பதித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத்பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்மவித்யாயாம் योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे सन्यासयोगो नाम पंचमो अध्यायः. हरे कृष्ण. பத்மபுராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத்